Hello friends, welcome back to Finches lovers. This is our channel 9th sales video. So in this video we Finches sale பத்தி தான் பார்க்க போறோம். Actually bird sales video வந்து நம்ம சேனல்ல இது வரைக்கும் போட்டதே இல்ல. அதனால தான் 3 days முன்னாடி கம்யூனிட்டில நான் क्वेश्चन கேட்டிருந்தேன். அதுல 90% சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்குமே இந்த சேல் வீடியோ வேணும்னு சொன்னீங்க. சோ அதனால தான் இந்த சேல் வீடியோ. இதுல ஒரு 8 pairs வரைக்குமே இருக்கு. சோ எல்லாத்தையுமே பார்க்கலாம் and சேல்ஸ் வீடியோவோட ப்ரொசீஜரையும் நம்ம பார்க்கலாம். फ्रेंड्स நம்ம 50000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்கோம். எல்லாரும் அவளை வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க தெரியும். انا ஸ்பெஷல் வீடியோ போறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நெக்ஸ்ட் வீக் வரும். சோ இந்த வீடியோல வந்து சேல் வீடியோ பத்தி நம்ம பாப்போம். உங்களுக்கு பிடிச்ச பேரை பாருங்க. சோ வாங்க फ्रेंड्स இனிய டாபிக் உள்ள போகலாம். फ्रेंड्स நம்ம ஃபிஷஸ் சேல் வீடியோல பார்த்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச பேரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே டிஸ்ப்ளே ஆகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களோட லொக்கேஷன் கேட்போம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பாசிபிள்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் சொல்லுவோம். நீங்கள் ஃபோன்பே இல்லை ஜிபே மூலமா பே பண்ணிங்கன்னா உங்களோட பேர் புக் ஆகிடும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பாசிபிள் தான். பட் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் மட்டும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் அதிகமாகும். ஃப்ரெண்ட்ஸ் லொக்கேஷன் சொல்கிறப்ப உங்களுடைய மெயின் பஸ் ஸ்டாண்ட் லொக்கேஷன் சொல்லுங்கள். பிகாஸ் நம்ம பஸ்ஸை தான் போட்டு விட போகிறோம். உங்கள் ஸ்ட்ரீட் நேம் இல்லை வில்லேஜ் நேம்லாம் சொன்னால் அங்கெல்லாம் பஸ் போகாது. பாண்டிச்சேரியிலேருந்து ஸ்டேட் பஸ்ஸாக இருந்தால் எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், பேர்டு வாங்குற உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ மெயின் பஸ் ஸ்டாண்ட் நம்ம சொல்லிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கால் பண்ணாதீங்க. பிகாஸ் அந்த டைமில் பேமெண்ட்டில் நம்ம பிஸியாக இருப்போம். அண்ட் ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் கிடையாது. உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கணும் தான் நம்ம ப்ரைஸை கம்மியாகவே போட்டுருக்கோம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சப்போஸ் நீங்கள் நார்மல் ஃபின்ச்சு இல்லைனா ஸ்ப்ளிட் பேர்ட் அதாவது லோ பட்ஜெட் பேர்ட் வாங்குறதா இருந்தீங்கன்னா 2 பேர் மேலே எடுங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஆல்ரெடி பேர்டோட ப்ரைஸே 250 இல்லை 300 வரும். தென் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து 200. இதே நீங்கள் ஒரு பேர் எடுத்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்கே நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லோ பட்ஜெட் ஃபின்ச்சாக இருந்தால் 2 பேருக்கு மேலே வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் கமெண்ட்டில் புக்கான பேரை பின் பண்ணி போட்டுருப்பேன். ஸோ செக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இப்போ உங்களுக்கு தேவையான பேரை பார்த்து வாங்கிக்கோங்க. கடைசி வரைக்கும் வரும். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.